हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे हरे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, प्रणाम। हरे कृष्ण माता जी, जया हरे कृष्ण। राधा माधवा, जया कुंज बिहारी, जया राधा माधवा, जया कुंज बिहारी, जय गोपी जनवल्लभा, जय गिरिवरधारी, जय गोपी जनवल्लभा, जय गिरिवरधारी, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनतीरावनचारी, जय राधा माधवा, जय कुञ्ज बिहारी, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு காலையில ஷார்ட் பாகவதம் கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது முதல் ஸ்கந்தத்துல 4வது அத்தியாயமான ஸ்ரீ நாரதரின் தோற்றம். அந்த அத்தியாயத்துல நாம இன்னைக்கு 3வது மற்றும் 4வது பதங்களை பார்க்க போகின்றோம். கிளாஸ் போறதுக்கு முன்னாடி நம்ம பிரணதி வாசிச்சிடலாம். ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्, नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयां, भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी, कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. हरे कृष्णा. 3வது பதம் என் கூடவே சொல்லுங்க எல்லாரும். कस्मिन् युगे प्रवृत्तेयम्, कस्मिन् युगे प्रवृत्तेयम् तानेवाकेन हेतुना, हेतुना कुदसञ्जोतितकृष्ण कृतवान् संहितां मुनिः, कस्मिन् युगे प्रवृत्तेयम्, तानेवाकेन हेतुना, कुदसञ्जोतितकृष्ण कृतवान् संहितां मुनिः.
कस्मिन् युगे प्रवृत्तेयम् कस्मिन् युगे प्रवृत्तेयम् तानेवाकेन हेतुना कुदसञ्जोतित कृष्ण कृतवान् संहिता मुनिः. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருக்கு ஜெய். யாராவது ஒருத்தர் வந்து வேர்ட் டு வேர்ட் மீனிங் அண்ட் மொழிபெயர்ப்பு வாசிங்க. கஸ்மின் பதம் 3. கஸ்மின் எந்த, யுகே யுகத்தில், பிரவருத்தா துவங்கியது, ஏயம் இது, ஸ்தானே இடத்தில், வா அல்லது, கேன எதனால், ஹேத்துனா காரணத்தினால், சூத குத எங்கிருந்து, சஞ்சோதித்த தூண்டப்பட்டு, கிருஷ்ண துவைபாயன வியாசர், கிருத்தவான் தொகுத்தார், சம்ஹிதாம் வேத இலக்கியம், முனி கற்றறிந்த. மொழிபெயர்ப்பு. எப்போது, எங்கு இது முதலில் ஆரம்பமானது, இது ஏன் இயற்றப்பட்டது, இந்த இலக்கியத்தை தொகுப்பதற்கான ஊக்கம் கிருஷ்ண துவைபாயன வியாசருக்கு எங்கிருந்து கிடைத்தது? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி யாராவது ஒருத்தர் வாசிங்க பொருளுரை. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஒருத்தர் கூட இல்லையா? ஹரே கிருஷ்ணன் மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீல வியாச தேவரால் தொகுக்கப்பட்ட விசேஷமான நூல் என்பதால் கற்றவரான சௌனக்க முனிவர் பல கேள்விகளை எழுப்புகிறார். புத்தியில் தாழ்ந்த பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் பிராமண குடும்பத்தில் உள்ள தகுதியற்ற அங்கத்தினர்கள் ஆகியோர் புரிந்து கொள்வதற்காக மகாபாரதம் வரையுள்ள பல்வேறு நூல்களில் வேதங்கள் ஸ்ரீல வியாசதேவர் ஏற்கனவே விளக்கிவிட்டார் என்பது அவர்களுக்கு தெரிந்திருந்தது. ஸ்ரீமத் பாகவதம் இவற்றுக்கெல்லாம் மேற்பட்டதாகும். ஏனெனில் அது பௌதிகத்துடன் எவ்வித சம்பந்தமும் கொண்டிருக்கவில்லை. எனவே இக்கேள்விகள் புத்திசாலித்தனமானவையாகவும் பொருத்தமானவையாகவும் ஆகும். ஹரே கிருஷ்ண பிரபு. நன்றி பிரபு. இன்னைக்கு 2 பதங்கள் பார்க்கலாம். இந்த பதத்தையும் பார்த்திடலாம். கூடவே சொல்லுங்க பார்க்கலாம். 4வது பதம். தஸ்ய புத்ரோ மகாயோகி. சமத்ருன் நிர்விகல்பகः. ஏகாந்தமதிர் உன்னித்ரோ. கூடோ மூட இவேயதே. தஸ்ய புத்ரோ மகாயோகி. சமத்ருன் நிர்விகல்பகः. ஏகாந்தமதிர் உன்னித்ரோ. கூடோ மூட இவேயதே. தஸ்ய புத்ரோ மகாயோகி. சமத்ருன் நிர்விகல்பகः. ஏகாந்தமதிர் உன்னித்ரோ. கூடோ மூட இவேயதே. மாதாஜி ஒருத்தவங்க வாசிங்க. வேர்ட் டு வேர்ட் மீனிங் பிளஸ் மொழிபெயர்ப்பு ரெண்டுமே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்ய அவரது, புத்திர புத்திரரில், மகாயோகி சிறந்தொரு பக்தர், சமத்ருக் சமநிலையுள்ளவர், நிர்விகல்ப சுத்த அத்வைதி, ஏகாந்த மதி அத்வைதத்தில் வல்லது மன உரிமையில் நிலைத்து, உன்னித்திர அறியாமையை கடந்தவர், கூட அறிமுகமாகவில்லை, மூடனை போல் ஏதை போல் தோன்றுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. மொழிபெயர்ப்பு எடுக்கலாமா? படி படி. தஸ்ய புத்ரோ மகாயோகி சமதிர் நிர்விகல்பக ஏகாந்தமதிர் உன்னித்ரோ கூடோ மூட இவேயதே. மிக சிறந்த பக்தரான அவரது வியாசதேவரின் புத்திரர் சமநிலையுடைய ஓர் அத்வைதி ஆவார். அவரது மனம் எப்பொழுதும் அத்வைத்திலேயே நிலைத்திருந்தது. அவர் பௌதிக செயல்களுக்கு மேற்பட்டவராக இருந்தார். ஆனால் புற அறிமுகம் இல்லாததால் அவர் அறியாமையில் உள்ளவரை போல காணப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. நன்றி பிரபு. யாராவது ஒருத்தர் பொருளுரை வாசிங்க. சுகதேவ கோஸ்வாமி முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தார். இதனால் மாயா சக்தியில் சிக்கிக் கொள்ளாதவாறு அவர் எப்பொழுதும் விழிப்புடன் இருந்தார். பகவத்கீதையில் இத்தகைய விழிப்புணர்வு மிகவும் தெளிவாக விளக்கப்படுகிறது. முக்தி பெற்ற ஆத்மாவுக்கும் பந்தப்பட்ட ஆத்மாவுக்கும் வேறுபட்ட ஈடுபாடுகள் உள்ளன. முக்தி பெற்ற ஆத்மா ஆன்மீக வெற்றி என்னும் முன்னேற்ற பாதையில் எப்போதும் ஈடுபட்டுள்ளனர். இது பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு சில சமயங்களில் வெறும் கனவாக மட்டுமே உள்ளது. முக்தி பெற்ற ஆத்மாவின் உண்மையான ஈடுபாடுகளை பந்தப்பட்ட ஆத்மாவால் கற்பனை செய்து பார்க்க முடியாது. இவ்வாறு பந்தப்பட்ட ஆத்மா ஆன்மீக செயல்களை பற்றி கனவுகள் கண்டு கொண்டிருக்கும் பொழுது முக்தி பெற்ற ஆத்மா விழிப்புடன் இருக்கிறார். அதை போலவே பந்தப்பட்ட ஆத்மாவின் ஈடுபாடுகளும் முக்தி பெற்ற ஆத்மாவுக்கு கனவு போல் தோன்றுகின்றன. ஆகவே பந்தப்பட்ட ஆத்மாவும் முக்தி பெற்ற ஆத்மாவும் வெளித்தோற்றத்தில் ஒரே நிலையில் இருப்பதாக காணப்படக்கூடும். ஆனால் உண்மையில் அவர்கள் வெவ்வேறு விதமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் புலன் இன்பத்திலோ அல்லது தன்னுணர்வு பெறுவதிலோ அவர்கள் எப்பொழுதும் இழிப்புடனேயே இருக்கின்றனர். பந்தப்பட்ட ஆத்மா பௌதீகத்தில் ஆழ்ந்துள்ளான். ஆனால் முக்தி பெற்ற ஆத்மா பௌதீகத்திலிருந்து முற்றிலும் விலகியுள்ளார். இந்நிலை பின்வருமாறு விளக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिहं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्वषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगत्ताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामन्दति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. ஸோ இன்னைக்கு நம்ம முதல் ஸ்கந்தம் 4வது அத்தியாயம் 3வது மற்றும் 4வது பதங்களை பார்த்துட்டு இருக்கோம். இதுல நாரத ரிஷியோட தோற்றம் பத்தி நமக்கு விவரிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல இந்த 3வது பதம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஸ்ரீமத் பாகவதத்தோட அந்த வரலாறு குறித்த கேள்விகள் இங்க கேட்கப்பட்டிருக்கு. ஸோ பரீட்சித் மகாராஜர் சுகதேவ கோஸ்வாமி கிட்ட கேட்குறாங்க. நம்ம பார்க்குறோம், இந்த ஸ்ரீமத் பாகவதம் அமல புராணம்
அது மட்டுமல்லாம இந்த புராணத்தை தவிர்த்து உயர்ந்தது எதுவுமே கிடையாது அப்படின்றத பாக்குறோம். இதுல இருந்து ஒரு ஸ்லோகம் அல்லது அதுல இருக்கக்கூடிய ஒரு பாதியோ அல்லது ஒரே ஒரு வார்த்தையை கூட ஒரு தினமும் வாசிக்கும் போது எத்தனையோ ஜென்மங்கள்ல செய்த பாவங்கள் தொலைந்து போகுது அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா இந்த மூன்றாவது பதத்துல ஆஹ் ஸ்ரீமத் பாகவதம் எந்த காலத்தில் எந்த இடத்தில் எதற்காக கூறப்பட்டது, அது மட்டுமல்லாம இங்க வியாசதேவர் சொல்றாங்க அவருக்கு யார் இவ்வளவு உத்வேகம் கொடுத்தது. பெரும் முனிவரான கிருஷ்ண துவைபாயன வியாசர் இந்த இலக்கியத்தை தொகுக்கிறதுக்கு அவருக்கு எங்கிருந்து உத்வேகம் வந்தது அப்படின்னு பாக்குறோம். வியாசதேவர் பகவானுடைய சக்தி ஆவேச அவதாரம், இலக்கிய அவதாரம் ஸ்ரீமத் பாகவதம் பாக்குறோம். சோ அந்த சக்தி ஆவேச அவதாரமான வியாசதேவர் இதற்கு முன்னால 17 புராணங்கள்லயும் அவர் ஏற்றி விட்டார். ஆனா அவருக்கு அதிருப்தியாக இருக்கு. இப்ப அடுத்தடுத்த பதங்கள்ல நம்ம பார்ப்போம் எதற்காக அவருக்கு அந்த அதிருப்தி, அதை எப்படி திருப்தியாக மாற்றுவதற்கு அவருடைய குரு என்ன சொல்ல போறார் அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்க போறோம். சோ இங்க பாத்தீங்கன்னா எந்த காலத்தில் ஸ்ரீமத் பாகவதம் ஏற்றப்பட்டது. பாகவதம் பாத்தீங்கன்னா இது ஒரு வேதங்களோட சாரம், இது அனாதியாக இருக்கு. சோ இது மெயினா நமக்கு இங்க பாக்குறோம். துவாபர யுகம், திரேதாயுகம் துவாபர யுகத்துல ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா இருக்கும் போதே இது தோக்கப்படுது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அது மட்டுமல்லாம இத்தனை கேள்விகளுக்கும் பதில் பின்னாடி வரப்போகுது. சோ இங்க புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு 28 வியாசர்கள் இருக்காங்க அப்படின்னு. வியாசர் அப்படின்றது ஒரு பதவி என்பதாகவும், இங்க நமக்கு சொல்லி கொடுப்பது கிருஷ்ண துவைபாயன வியாசர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ணா அப்படின்னாக்கா கருமையான அழகு. போன இதுல கூட நம்ம பார்த்தோம், கருப்பா ஆனா அழகா இருக்காரு பகவான். அது போல சோ இங்க பகவானுடைய ரூபத்தை எடுத்துட்டு இருக்கார் வியாசதேவர். சோ அது மட்டும் இல்லாம துவைபாயனா அப்படின்னாக்கா தீவுல வசிப்பவர் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்க வியாசதேவரை கிருஷ்ண துவைபாயன வியாசர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சோ திரேதா யுகத்தோட முடிவில் துவாபர யுகத்தோட ஆரம்பத்தில் நம்ம இந்த விஷயங்கள் பேசப்படுது. ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கும் போதே வியாசதேவரும் இருக்கின்றார் அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம இங்க ஸ்ரீமத் பாகவதம் எப்படிப்பட்டது அப்படின்னாக்கா, வியாசதேவர் 17 புராணங்களை கொடுத்தாலும் ஸ்ரீமத் பாகவதம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று, விசேஷமான ஒரு புராணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மகாபாரதம் முதல் கொண்டு அவர் அனைத்தையும் தொகுத்து கொடுத்தாலும் அதில் இல்லாத திருப்தி ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. ஏன்னா பகவானை பற்றியும் அவர்களுடைய பக்தர்களை பற்றியும் லீலைகள் இங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம பார்க்கணும். இதுல நம்ம பொருளுரையில நமக்கு பிரபுபாதர் கொடுத்திருக்கார். புத்தி குறைவற்ற பெண்கள் சூத்திரர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா, அது போல பிராமணர்களின் குடும்பத்தில் யாரெல்லாம் ஒரு உயர்ந்த நிலையில் இல்லாம இருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு புராணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்க உடனே நம்ம புத்தி குறைந்த தாழ்ந்த அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம அதை வேற மாதிரி எடுத்துக்கொள்ள வேண்டாம். பகவானுடைய சக்தியை நம்ம பாக்குறோம். தாழ்ந்த ஜட சக்தி, உயர்ந்த ஆன்மீக சக்தி அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். சோ அந்த விதத்துல பார்க்கும் பொழுது இந்த பெண்களுக்கான, ஏன்னா பெண்கள் ரொம்ப இலகிய மனம் கொண்டவர்கள், தாய்மை உள்ளம் இல்லையா, அதனால எளிதாக அவங்கள ஏமாற்றி விட முடியும். அதனால இங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு. சோ அவங்களுக்காக, அது போல சூத்திரர்கள் இருக்கிற 4 வர்ணங்கள்லயே கடைசியாக இருக்கிறது சூத்திரர்கள். சோ இங்க பகவான் எல்லார் மேலயும் ரொம்ப கருணையோட இருக்கிறதுனால எல்லாரும் உஜ்ஜீவனம் பண்றதுக்காக இந்த ஸ்ரீமத் பாகவதம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பாக்குறோம். பிராமணர்களாகவே இருந்தாலும் அவங்க குடும்பத்திலயும் தாழ்ந்த நிலையில இருக்கவங்க இருக்காங்க, அங்க உறுப்பினர்கள், அவங்களுக்காகவும் இந்த ஸ்ரீமத் பாகவதம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். அதனாலதான் ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு ஸ்லோகங்கள் ஒரு வரி படித்தால் கூட அது அவங்கள பல பாவங்கள்ல இருந்து விலக்குகின்றது அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ இங்க கேள்வி கேட்பவர், அந்த பதில் சொல்லக்கூடியவங்க, கேள்வி கேட்பவர்களுடைய ஆர்வம் என்ன அப்படின்றத இங்க பாக்குறோம். இங்க சௌனக ரிஷிகளோட தலைமையில நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். கலியுகம் ஆரம்பிக்க போகுது. அந்த வைஷ்ணவர்கள் எப்பவுமே பரதுக்க துக்கி, எல்லார் மேலயும் ரொம்ப கருணையோட இருக்கக்கூடியவங்க. தனக்கு தீங்கு இழைத்தாலுமே கூட அவங்களும் நன்மை அடையணும்னு நினைக்கக்கூடியவங்க. சோ ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, கலியுகத்தோட கொடுமை அதிகமாக இருக்குமே, இந்த ஜீவன்களை காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்க,
நைமிஷாரண்யத்துல நிறைய ஆயிரக்கணக்கான வருடங்களாக அவங்க என்ன பண்றாங்க, யக்ஞம் வளர்க்குறாங்க. ஆனா அந்த யக்ஞத்தின் விளைவாக அவங்களுக்கு அங்கே ஒரு பெரிய கருப்பான புகை மூட்டம் உண்டானதே ஒழிய இதற்குண்டான தீர்வு கிடைக்குமான்றது அவங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்கின்றது. அந்த நேரத்துல சூத கோஸ்வாமி அங்க வருகின்றார். சோ இந்த ரிஷிகள் எல்லாம் சௌனக ரிஷியோட தலைமையின் கீழே இந்த யாகத்தை பண்றாங்க, கலியுகத்துல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. அப்ப சூத கோஸ்வாமி அங்க வருகின்ற சூத கோஸ்வாமி சுகதேவ கோஸ்வாமிக்கு பரீட்சித் மகாராஜருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுக்கும்போது அந்த இடத்தில் இருந்தார். சோ அவர் அந்த ஞானத்தை சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜர் கொடுக்கும்போது பெற்ற அந்த ஞானத்தை இங்க சூத கோஸ்வாமி நைமிஷாரண்யத்துல சௌனக ரிஷிகளோட தலைமையில் இருக்கக்கூடிய அத்துணை ரிஷிகளுக்கும் ஸ்ரீமத் பாகவதத்தை கொடுக்க போறார். அது மட்டுமல்லாம இங்க நம்ம என்ன பாக்குறோம்னா, இது ஃபுல்லா கேள்வி பதில் அப்படின்ற மாதிரி இருக்கும். முதல் ஸ்கந்தம் முழுவதுமே 19 அத்தியாயங்கள் இருக்கு. அங்க சௌனக ரிஷி தலைமையில அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு சூத கோஸ்வாமி எப்படி ஆன்சர் பண்றாங்க அப்படின்னாக்கா, நாரத ரிஷிக்கும் பிரம்மதேவருக்கும் இடையில் நடந்த அந்த சம்வாதம், அவங்க 2 பேருக்கும் நடுவில் நடந்த உரையாடல், மற்றும் வியாசதேவ விதுரருக்கும் மைத்ரேயருக்கும் நடுவில் நடந்த அந்த உரையாடல், அதையெல்லாம் சொல்லிதான் அவங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்ல போறார். நம்ம முதல் அத்தியாயத்திலே பார்த்தோம், 6 கேள்விகள் அவங்க கேட்கிறாங்க, அதற்குண்டான பதில் 2வது அத்தியாயத்துல பார்த்தோம். இப்ப அடுத்து அவங்க கேள்வி கேட்கிறாங்க. சோ அதற்குண்டான பதிலை நம்ம இங்க பாக்குறோம். சௌனக ரிஷிகள் எப்படிப்பட்டவங்க, கேள்வி கேட்கறதோட விதமும் நம்ம இங்க பார்க்க வேண்டியதாக இருக்கு. யாருக்கிட்ட இருந்து நம்ம ஞானத்தை பெற வேண்டும், அது மட்டுமல்லாமல் யாருக்காக இந்த ஞானம் கொடுக்கப்பட வேண்டும். சோ இங்க ரொம்ப அறிஞர்களாக இருந்ததுனால, அனைத்தையும் அறிந்தவர்களாக இருந்ததுனால அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமானவர்கள். அது மட்டுமல்லாம இந்த ஜீவாத்மாக்கு உண்டான விஷயங்களை கேட்கறதுனால பொருத்தமான கேள்விகளை கேட்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஸ்ரீமத் பாகவதம் எல்லா புராணங்களை விட உயர்ந்தது. அதனால நம்ம மற்ற புராணங்களை படிச்சாதான் நம்ம உஜ்ஜீவனம் அப்படின்றத விட ஸ்ரீமத் பாகவதம் உயர்ந்ததுன்றதுனால இதை மட்டுமே நம்ம சரணாகதியை படைத்தாலே போறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எதற்காக ஸ்ரீமத் பாகவதம் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு பாக்குறோம்னா, இது அனாதியாக இருக்கக்கூடிய ஒன்று. ஜடலோகம்னாலே அங்க 3 குணங்கள் இருக்குன்னு பாக்குறோம். இது எந்த ஒரு பௌதீக விஷயங்களோட தொடர்பு இல்லாம இருக்கிறதுனால ஸ்ரீமத் பாகவதம் ஒரு அமல புராணம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ எந்த காலத்துல சொல்லப்பட்டிருக்கு, நம்ம பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல பாக்குறோம் இல்லையா, பகவத்கீதை எப்படி தொடங்கியது அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அது பதில சொல்றாரு அப்படின்றத பாக்குறோம். சோ 4 வைணவ சம்பிரதாயங்கள் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். பிரம்மதேவர் நாரத ரிஷிக்கு இந்த ஞானத்தை அளிக்க அவர் வியாசதேவரின் மூலமாக அப்படி பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய பரம்பரை, ஸ்ரீ பரம்பரை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் லக்ஷ்மி தேவிக்கு இந்த ஞானத்தை வழங்க அப்படி ஒரு இன்னொரு குரு சீட பரம்பரை. அடுத்தது பகவான் ஸ்ரீ சிவபெருமானுக்கு ஞானத்தை அளிக்க ருத்ர பரம்பரையின் மூலமாக டிசெண்ட் ஆனது. சனத்குமாரர்களுக்கு அவர் அந்த ஞானத்தை அளிக்க குமார பரம்பரைன்னு. சோ இந்த 4 பரம்பரையின் மூலமாக இந்த ஞானம், உயர்ந்த ஞானம், விஞ்ஞானம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இது இதுல நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து இந்த ஞானத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியமா நமக்கு புரிகின்றது. அது இல்லாம இங்க அவருக்கு எங்க இருந்து இந்த உத்வேகம் வந்தது, இந்த ஒரு உற்சாகம் வந்தது அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கு. எங்க இருந்து உத்வேகம் வந்ததுன்னா, அவருடைய குருவான நாரத ரிஷி இவர் ரொம்ப அதிருப்தியாக, இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறோம் ஏன் அவர் அதிருப்தியா இருக்காரு, அவருடைய சுகதேவ மகன் அந்த காட்டின் வழியாக போகும்போது எப்படி இருந்தது, அந்த கதையெல்லாம் அடுத்து நம்ம பார்ப்போம். சோ அவர் சோகமா இருக்கும்போது நாரத ரிஷி அவருக்கு உற்சாகம் கொடுக்க, அதன் அடிப்படையில் அவர் இந்த ஞானத்தை நம்ம துவக்க போறார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம அடுத்த பதத்துல பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமியோட குணங்கள், இந்த 4ல இருந்து 8 வரைக்கும் அதோட இதை பார்ப்போம். அதுல இன்னைக்கு நான் 4வது இது மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். சுகதேவ கோஸ்வாமி எப்படிப்பட்டவர் அப்படின்னாக்கா, அவர் ஒரு சிறந்த பக்தர், சமநிலையை கொண்டவர், ஒரு அத்வைதி, லௌகீக செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், இந்த பௌதிகம் சார்ந்த செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவர் அருவ பிரம்மத்தில் ஏற்கனவே நிலைத்த நிலையில் இருக்காரு. அதுல என்ன அவங்க சொல்றாங்க, அத்வைதினா என்ன, ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. துவைத்தம் அப்படின்னா ஆத்மா வேறு பரமாத்மா வேறுன்னு சொல்றது. அத்வைதம்னா ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒரே நிலையில இருக்கிறது, ஒன்று அப்படின்னு நினைக்கிறவங்க. சோ அவர் ஆல்ரெடி அந்த நிலை
நிலையில இருக்கார். அதனாலதான் நான் இந்த உடல்ன்ற ஒரு உணர்வு இல்லாம இருக்கார். அந்த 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 ஞான அந்த என்ன சொல்றது, அந்த தன்னிலை இல்ல, அந்த உடல், நான் ஒரு உடல் அப்படின்றது இல்லாம இருக்கிறதுனாலதான் 16 வயதுல அவர் தன் தாயின் வயிற்றுல இருந்து வந்த உடனே 16 வயது இளமை அவருக்கு. ஆனாலும் அவர் அந்த ஆடை அதெல்லாம் இல்லாம அவர் அப்படியே நடந்து போறார். தேவர லோகத்துல இருக்கக்கூடிய கன்னிகள்லாம் அந்த தடாகத்துல குளிக்கும் போது அவங்க அவரை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒண்ணும் தோணலை. ஏன்னா அவர் ஆல்ரெடி அந்த பிரம்மன் நிலையில இருக்கார் அப்படின்றத பாக்குறோம். அத்வைதி அவர் எல்லாரையுமே ஆத்மஸ்வரூபமாக பார்க்கறதுனால அவர்கிட்ட இந்த உடல் சார்ந்த விஷயங்கள் இல்லை. இந்த பௌதிகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்கார். அவர் ஒரு மகா யோகி அப்படின்னு பாக்குறோம். அது மட்டுமல்லாம ஒரு சமநிலையை கொண்டவர், எதுலயும் ஒரு ஆசிலேட் ஆகாம இருக்கார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ சுகதேவ கோஸ்வாமி ஒரு விடுதலை பெற்ற ஆத்மா, மாயா சக்தியால் சிக்கிக்கொள்ளாமல் எப்போதும் விழிப்புடன் இருக்கின்றார். ரொம்ப முக்கியமான ஒன்று. 16 வருடங்கள் ஏன் அவர் அம்மாவோட வயிற்றுல இருந்து வெளியில வரல அப்படின்னா, இந்த பகவானுடைய மாயா சக்தி நம்ம பாக்குறோம். படைத்திருக்கக்கூடிய அனைத்துமே பகவானுடைய சக்தி. அவருடைய புறசக்தி, அகசக்தி, தடஸ்த சக்தி, மத்தியம சக்தி அப்படின்னு. சோ இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பாத்தீங்கன்னா படைத்தது அனைத்துமே புறசக்தி, மாயா சக்தியில இருந்து வந்திருக்கு. அதால நம்ம ஆட்கொள்ளப்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர் உள்ளவே இருக்கார். வியாசதேவருடைய பிரார்த்தனால கிருஷ்ண பகவானே அவருக்கு என்ன பண்றாங்க, நீ வெளியில வான்னு சொல்ற, நீ பயப்பட வேண்டாம், மாயா உன்னை ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு சொல்றாரு. அதற்கப்புறம் தான் அவர் வெளியில வர்றாரு அப்படின்றத பாக்குறோம் அவருடைய பிறப்புல. சோ இங்க சுகதேவ கோஸ்வாமி ஆல்ரெடி முக்தி பெற்ற மாயா சக்தியால சிக்கிக்கொள்ளாமல் எப்பவும் விழிப்போட இருக்காரு. அது மட்டும் இல்லாம யாரோ இங்க டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கு, மியூட் பண்ணிக்கங்க. பிரபு, சர்வ பிரபு, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், பாத்துக்கல. இன்னும் 2 நிமிஷம் தான். சோ இதுல ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகளையும் நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். சோ இங்க 5 விதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு ஜீவாத்மாவுக்கும், அதாவது கட்டுண்ட ஆத்மாவிற்கும், நாட் ஜீவாத்மா பரமாத்மா, கட்டுண்ட ஆத்மாவிற்கும் அந்த முக்தி பெற்ற ஆத்மாவுக்கும் விடுதலை பெற்ற ஆத்மாவுக்கும் இருக்கக்கூடிய 5 விதமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஜீவாத்மாவுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அந்த கட்டுண்ட ஜீவாத்மாக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கனவாகவே இருக்கின்றது. ஆனா இந்த முக்தி பெற்ற ஆத்மாவிற்கு பாத்தீங்கன்னா எப்பவும் ஒரு விழிப்போடையே இருக்காங்க. சோ நமக்கு பாக்குறோம், நம்ம அனைவருமே பகவானிடத்துல இருந்து வந்தவங்க அப்படின்றது தெரியும். ஆனா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ண உணர்வு ஒரு உறங்கிய நிலையில் இருக்கின்றது. அதனாலதான் பக்தர்கள் சங்கத்தின் மூலமாகவும் ஆச்சாரியர்களுடைய கருணையின் மூலமாகவும் பகவானுடைய காரணமற்ற கருணையினால நாம அந்த கிருஷ்ண உணர்வை உயிர்ப்பித்துக் கொள்ள முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இங்க அந்த கட்டுண்ட ஆத்மா ஒரு கனவு நிலையில இருக்கு. அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் அதுக்கு ஒரு பெரிய கனவாகவே இருக்கு. ஆனா விடுதலை பெற்ற ஆத்மா அப்படி இல்லை, எப்பவுமே விழிப்புடன் இருக்கின்றார். அவங்க எப்பொழுதும் இந்த மாயா சக்தி ரொம்ப பொல்லாததுன்னு சொல்லிட்டு அதுல இருந்து விழிப்போடவே இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவங்க 2 பேரையும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரியாக இருக்கலாம். நம்மளுடைய குரு ஆச்சாரியர்கள்லாம் நம்ம பாக்குறோம், நடமாடும் தெய்வங்கள். இப்ப பாக்குறோம் இல்லையா, நமக்கு ஒரு சின்னதா ஒரு நோய் வந்தாலே நம்ம அதுல உடனே நம்மளுடைய பக்தி எல்லாம் அங்க நின்னு போயிடுது. ஆனா இங்க ஆச்சாரியர்கள் தன்னிலை பெற்றவர்கள், அவங்க நமக்கு அதை உணர்த்துறாங்க. என்ன நோய் வந்தாலும் இப்பதான் ரெட்டிப்பாக அவர்களுடைய சேவை எல்லாம் இருக்கு. அதை பார்த்து நாம அதுல நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். சோ விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் பாக்குறதுக்கு 2 பேரும் ஒரே மாதிரியாக இருந்தாலுமே கூட விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் எப்பொழுதும் பகவானுடைய அந்த பக்தி மார்க்கத்திலே இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த கட்டுண்ட ஆத்மாவுடைய குறிக்கோள் என்னவாக இருக்குது, சுய புலன் இன்பத்தை அனுபவிக்கிறதாவே இருக்கு. என்னுடைய புலன்களை நான் எப்படி திருப்திப்படுத்துறது இருக்கு. ஆனா விடுதலை பெற்ற ஆத்மாக்கள் அப்படி அல்ல. அவங்க அந்த மாயாவால நம்ம ஆட்கொள்ளப்பட்டோன்றதுனால இதெல்லாம் ஒரு கனவு விஷயமா இருக்கு. மாயா விஷயங்கள்லாம் அவங்களுக்கு கனவு விஷயமாக இருக்கு. அவங்க எப்பொழுதும் விழிப்போட இருக்காங்க, பௌதீக விஷயங்களோட எப்பொழுதும் தொடர்பு கொள்வதே இல்லை. சோ இங்க ஏன் பிரபுபாதர் நமக்கு இதெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, சுகதேவ கோஸ்வாமி அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையில இருக்கார். அவர் ஒரு சிறந்த பக்தர், சமநிலை கொண்டவர், எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக பார்க்கக்கூடியவர், ஆண் பெண்ற வேறுபாடு இல்லை. நம்ம பாக்குறோம் உயர்ந்த பக்தர்களுடைய ஒரு இது என்ன அப்படின்னாக்கா, அனைவரையும் ஒரே நிலையில வைத்து பார்ப்பது. சோ அவர் அத்வைதியும் கூட, லௌகீக செயல்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டும் இருக்கார் அப்படின்றத நம்ம இந்த இதுல பார்த்தோம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण.
ग्रंथराज श्रीमद् भागवतम की जय, जगतगुरु श्रील प्रभुपाद की जय, नित्य गौर प्रेमानंदे, हरि हरि बोल, हरे कृष्ण. ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருந்தா சொல்லுங்க. வெரி குட் Thank you, லெக்சர் மாதாஜி. வெரி வெரி Thank you, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ராதிகா மாதாஜி, நான் உங்களை வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. நீங்க லைவ் Thank you so ஸ்டாப் much, பண்ணி. Mataji. Hare Krishna. Thank you. Mataji. Thank you, Mataji. Hare Krishna. Mataji, அந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் விட்டுட்டு மத்தத டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் ஆல்ரெடி கரெக்ஷன் ஆயிடுச்சு. forgot to tell you. ஓகே மாதாஜி, நான் இன்னைக்கு பாக்குறேன் மாதாஜி. அது என்னன்னு. Sure. Mataji. Thank you so ஹரே much. கிருஷ்ணா. Hare ஏன்னா Krishna. டவுட்னா நான் உங்களுக்கு கூப்பிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. No problem. anytime. Hare Krishna. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Thank you so much. சாரி மாதாஜி, 3 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டேன். சாரி. தட்ஸ் ஓகே மாதாஜி. நோட்லி சில தடவை ஹேண்ட் ரைஸ் பண்ணனா வேற யாரையாவது ராங்கா ஹோஸ்ட் பண்றாங்க. அதனால ஐ ஜஸ்ட் தாட் ஓகே மாதாஜி. அதனால ஐ வெயிட். நார்மலி 6 மேல ஆச்சுனா ஐ ப்ரிஃபர் டு ரைஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதா? தெரியும் மாதாஜி. லைவ் ஸ்டாப் ஹரே பண்றீங்க கிருஷ்ணா மாதாஜி. ஓ லைவ் நான் ஸ்டாப் பண்ணுமா? ஓகே ஓகே. பரட்டிங் புதுசு போட்டுங்க மாதாஜி.